ஓகே. பட்டாரு. வாவ், எங்கேயோ கொண்டுட்டு போறாரு இதை. கொத்தா பார்த்தீங்களா இல்லையா அவர் எப்படி ஹேண்டில் பண்றாருன்ட்டு. அப்போ சார் எப்படி ஓடுது பார்த்தீங்களா இல்லையா? அடைங்க. போங்க போங்க. அங்கே போய் தான் நான் எல்லாம் செலக்ட் பண்ணக்கப்புறம் அங்கே போய் தான் வந்து எனக்கு தெரியும் நான் எதை செலக்ட் பண்ணுறதுன்ட்டு. ஆஹா, ஏடா எங்கே ஓடுறது? ஓடாதா இல்லை. பாருங்க எவ்வளோ டீசெண்டாக உட்காந்துருக்கேன். டேய் தம்பி, டேய் ஏ வர்றா. என்னடா பண்ணுற? டே ஏன்டா சைலண்ட்டாக உட்காந்துருக்கா? எத்தனை பேர் ஆக்டிவாக இருக்காங்க, இவன் மாத்திரம் சைலண்ட்டாக உட்காந்துருக்கேன் என்னன்னு தெரியல. கைஸ் ரொம்ப மூச்சு முட்டுது எனக்கு. என் பின்னாடி பார்த்தீங்கன்னா இத்தனை ஆடு இருக்குது. நான் ஆடுக்கு கீழே உட்காந்துருக்கேன். ஓய் இங்கே பாருங்கள், எனக்கு ஏற்ற மாதிரி இங்கே என் பக்கத்துலேயே உட்காந்துருக்கு ஆடு. பார்த்தீங்களா இல்லையா? ஆடுக்குள்ளே நான் உட்காந்துருக்கேன். எல்லா ஆடுமே மாஷால்லா, எல்லா ஆடுமே பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா இருக்குது மாஷால்லா. அவ்வளோதான் சொல்லுவேன். பாருங்க ப்ரௌன் கலர் கரலோலாம் இருக்குல்ல. இதுக்கடுத்து நான் வெளியே போயிடுறது தான் பெட்டர். ஆனால் இங்கே இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தேன்னா என்னையே முடிச்சிருங்க போல இருக்குது. எனக்கே பயமாக இருக்குது. இப்போ நான் வந்து வெளியே போயிடுறேன். இங்கே பாருங்கள், என்னை வெளியே போடாமல் தடுக்குதுங்க. உள்ளக்கே இருங்க அப்படிங்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் வெளியே போகிறேன். சொல்கிறேன் சொல்லுங்கடா. டே ரெண்டு பேர் மண்டைய சொட்ட மண்டையாரு வேற லெவல். பாச்சா பாய் சொல்லு. ஹாய் சொல்றான். ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காரு பாருங்க. இப்ராஹிம் பாய் உங்க மூஞ்சல் அடிக்கும். என்னது இவர் பார்ட்டி பண்றாப்லையா? என்ன பாய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? போட்டு தள்ளிடுறீங்க போல இருக்கேன். பாவம் இவங்க போன்ல ஸ்ப்ரே அடிக்கணும்னு ஸ்ப்ரேக்கு பயந்து போன் எடுக்காம எப்படி வீடியோ எடுக்கிறது? கைஸ் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, என் ஃபேஸ்ல தெரியுது பாருங்க. நம்ம வந்து நம்ம பிரதர் கிட்ட வந்து நான் கேட்குறேன் எதுக்கு இங்கே உட்காந்துருக்கோன்ட்டு. இங்கே எதுக்கு உட்காந்துருக்கோம்? இங்கே எதுக்கு உட்காந்துருக்கோம்? நம்ம சும்மா உட்காந்துருக்கோமா?
என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சும்மா பொய்யா சொல்ல முடியும். சும்மா தான். சரி சரி. என்னதான் பேசுறீங்கன்னு எடுக்கணுமா இல்லையா? நம்பிட்டோம். கைஸ் நாங்கள் பார்த்தீங்கன்னா கிளம்பி அப்படியே வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். அண்ட் இங்கேயே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பெரிய டயர்டாகிடுச்சு. இதுக்கடுத்து வீட்டில் போய் தான் உங்களை பார்க்க முடியும். ஸோ நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், என்ன இல்லையா, ஒரே மழை, ஃபுல்லாக மழை பெஞ்சு எப்படி ஆயிடுச்சு. கைஸ் நம்ம வந்து காரில் ஏறிடலாம். நம்ம கார் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்கும். சுமந்தர் காரில் ஏறுவோம். டன் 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 டன். இன்னைக்கு எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு? செம்மையா ஃபன் பண்ணோம் நாங்க இன்னைக்கு. வேற லெவலா இருந்துச்சு. ஏன்னா எல்லா ஆடியோ செலக்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து பார்த்து அதுல பேர் எழுதி, அதுவும் இல்லாம அது கூட கொஞ்சம் விளையாண்டு ரொம்ப என்ஜாயா இருந்துச்சு எங்களுக்கு. அண்ட் ஃபன்னா இருந்துச்சு. அதுவும் இல்லாம இன்னைக்கு மழை வேற நல்லா பெருசு. எனக்கு என்ன சொல்றது, வேற லெவலா இருக்கு கைஸ். அது சொல்ல முடியாது. எனக்கு பாத்தீங்கன்னா என்னடா தப்பா போகுது, தப்பாலாம் நினைக்காதீங்க. ஜில்லுன்னு காத்து அடிக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா நம்ம டிரைவர் ஓட்டுறாப்ல மிஸ்டர் மூர்த்திஜி. ஆமா அவ்வளோதான். இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆடு எப்போ வரோம்னா, ஆடு வந்து இன்னைக்கு அவங்க வந்து தர மாட்டாங்க. அது லொக்கேஷன் என்னஜி, அந்த ஏரியா பேரு இப்போ நம்ம ஆடு வாங்கினோம்ல, ஏரியா பேர் தெரியுமா தெரியாதா? இந்த கோயில். சரி விடுங்க. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அங்கே அவங்க யாமுதீனோட அது பார்த்தீங்கன்னா ஒரு என்னதுடா
மொஹிதீனோட கிச்சன் குடவுன். ஸோ அவங்க கிட்ட இருந்து தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதனால ஆடு பார்த்தீங்கன்னா எப்போ வரும்னா எக்ஸாக்டாக நான் சொல்லணும்னா ஆடு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் வரும். ஏன்னா இன்னைக்கு புக் பண்ணிட்டு போயிருக்கோம். இன்னைக்கு எப்படி இருந்தாலும் நாங்கள் வந்து சீக்கிரமாக கிளம்பிட்டோம். ஏன்னா அங்கே கணக்கு காசு கொடுக்கணும். ஏன்னா அவங்க ஓனர் வரணுமோ, ஓனர் வந்ததுக்கப்புறம் காசு கொடுத்துட்டு அஷ்ரஃப் ப்ரோ அவங்களாம் வந்துடுவாங்க. அதனால நாங்கள் சின்ன பசங்க இப்போவே கிளம்பி வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம். அதுக்கடுத்து நான் நாளைக்குள்ளே கண்டினியூ பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் பெருனா எப்படி எங்களுக்கு போகுது அது எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன் கைஸ். வாங்க நம்ம இப்போ வீட்டுக்கு போகலாம். ஏன்னா எனக்கு இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வேற லெவல் என்ஜாய் பண்ணுறோம்ல, செம்ம பண்ணுங்க. பாய் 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 பாய். கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டு வந்துட்டேன். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டுக்கு வந்து ஆஃபீஸில் இருக்கேன். ஆஃபீஸ்லேருந்து நான் இப்போ வீட்டுக்கு போனோம். என் கை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆடோட ஸ்மெல் அடிக்குது. அண்டு கண்ணில் பார்க்குறீங்களா இல்லையா, தூக்கமே இல்லைங்க. ஏன்னா ஒரே எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த நம்ம என்ன சொல்கிறது யூடியூப் கண்டென்ட் எல்லாமே எடிட் பண்ணுறனால எனக்கு பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லை. இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கண்ணில் டயர்ட்னஸ். ஸோ வாங்க கைஸ், நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டு கிளம்பலாம். நம்ம வீட்டுக்கு போகலாம். இங்கே பாருங்கள், என் பைக் இங்கே தான் இருக்குது. நான் பைக்கில் கிளம்ப போகிறேன். கிளம்பலாமா? ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே போயிட்டு வந்துட்டு இப்போ நான் வந்து டேரெக்டாக வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். வீட்டில் போயிட்டு நான் வந்து உங்களுக்கு மீதி இருக்கிற எல்லாமே வந்து கிளியராக வந்து நான் சொல்கிறேன். ஆஹா, ஆனால் அந்த நைட் நேரத்தில் பைக்கில் ரைட் போடுறது இருக்கு வேற லெவலாக இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், ஏன்னா இன்னைக்கு மழை பெஞ்சிருக்கா இல்லையா, மழை பெஞ்சனால பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்குது. கிளைமேட்டும் சரி எல்லாமே சரி ஜில்லுடு. அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான நாள். அதனால் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னைக்கு நைட்டு தான் நான் நோன்பு வைக்கணும். இன்னைக்கு நைட்டு தான் நான் நோன்பு வைக்கணும். இன்னைக்கு நைட்டு வேறு நோன்பு வைக்கணும் கைஸ். ஏன்னா குர்பானி பண்ணுறதுனால இன்னைக்கு நைட்டு வந்து நோன்பு வச்சாகணும். அதனால இன்னைக்கு நைட்டு வேறு நோன்பு வச்சுட்டு நாளைக்கு வரைக்கும் நோன்பு வச்சுட்டு வரன்ட்டு நாளை கழிச்சு பார்த்தீங்கன்னா பக்ரீத்து. நான் வந்து பக்ரீத்தில் நான் எப்படி செலிப்ரேஷன் பண்ணுறேன் அது வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி நான் பக்ரீத்தில் வேறு ட்ரெஸ்லாம் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு தெரியாதுல்ல என்னோடய பக்ரீத் ட்ரெஸ் என்னென்ன, அதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். பாருங்கள், வெறும் நான் இங்கே எத்தனை நாய் கிடைக்கிங்க. ஆனால் அந்த டாகி தான் இப்போ வேறு லெவலாக இருந்துச்சு. வீடு வந்துருத்தோ.
ஹாய் காய்ஸ், பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சாச்சு. அண்டு எந்திரிச்சாச்சுன்னு சொல்கிறத விட நான் தூங்கவே இல்லை, தூங்காமல் முழிச்சு தான் இருந்தேன். அண்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு, ஏன்னா இப்போ 6 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பெருனா வேறு, இன்றைக்கி தான் வந்து பக்ரீத்து. ஸோ பக்ரீத்தோட பெருனா இப்போ தான் ஆடெல்லாம் வெட்டுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத் அடுத்து தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஏன்னா ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பார்த்திங்கன்னா எடிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் எடிட் பண்ணி முடித்தேன். இப்போ தான் ஒரு வீடியோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி பக்ரீத் அன்றைக்கி ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதை தான் நீங்கள் இன்றைக்கி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 o'clock இருக்குது. 6:30க்கெலாம் வந்து நான் கிளம்பணும். ஆஹா, சீக்கிரம் கிளம்பணும். வாங்க, நான் வந்து என்னென்ன ட்ரெஸ்ஸு நான் எடுத்திருக்கேன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த ட்ரெஸ்ஸு வந்து நான் போட போகிறேன்ட்டு வாங்க போகலாம். மூர்த்தி இட்டு விடு பாட கட் பண்ணி விடுறேன். அங்கிட்டு போங்கடா, அங்கிட்டு போங்கடா. அப்படியே எங்கே என்ன கூட்டிகிட்டு போங்க. நடடா ராஜாவா. घर में 8,000 लेंगे, 2,000 लेंगे। गाड़ी पे क्या भी नहीं फाइनली जल्दी कर खाना होता तब आते रहेगा। அந்த சொந்த வரைக்கும் கட் பண்ணிடுறேன். அந்த சொந்த வரைக்கும் கட் பண்ணிடுறேன். புரியல. கலர் வீடியோக்கு வந்து விடுங்க. பொறுமை முடிஞ்சு. ஹலோ, ஹாய் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து குர்பானி பண்ணிட்டாங்க, எல்லாரும் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து ஈரல் வந்து நான் சாப்பிட்டு வந்து இந்த விலாகை இன் பண்ணலான் இருக்கேன். ஸோ பாருங்கள், ஈரல் வந்து கொடுத்துட்டாங்க. இதை சாப்பிட்டு வந்து நான் வந்து இந்த விலாகை இன் பண்ண போகிறேன். ஸோ என் ஃபேஸில் உங்களுக்கே தெரியும், செம்ம டயர்டாக இருக்கேன். ஏன்னா பக்ரீத் அன்னைக்கு வந்து முஸ்லிமான்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும் வந்து எவ்வளோ வந்து வேலை இருக்கும்ன்ட்டு. அதனால் ஒரு பிஸ்மில்லான்ட்டு நம்ம வந்து ஈரலை சாப்பிடுவோம். பிஸ்மில்லா. சாப்பாடு பண்ணுறீங்களே. செம்மையாக இருக்குது, மாஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ், நல்லா இருக்குது கைஸ். வெயிட் பண்ணுங்க, பண்ணலண்ணே. மாஷா அல்லாஹ் கைஸ், நல்லா இருக்கேன்ட்டு நான் சாப்பிட்டு ஓகே. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட்டுட்டு மாஷா அல்லாஹ் ஒரு திருப்தியாக நல்லா இருந்துச்சு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வேலை இருக்குது. கூப்பிட்றீங்களா? அந்த வந்துட்டேனே கூப்பிட்றாங்க என்ன. நான் இப்போ வந்து நான் போனேன் ஒரு வேலையாக.
ஸோ ஓகே கைஸ், ஸோ டேக் கேர். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் Alrich vlogs. Assalamu alaikum and Eid Mubarak to all. Thank you so much for watching. Everybody knows my heart's vacant now. Yeah, she hates me now, I made mistakes but now I don't ever wanna be alone. I don't really ever feel at home. On my own, in the zone, that's the only way I know. Feeling low, about to blow back up. Here I won't ever let the doubt creep in. Gotta pop a couple more aspirin. I don't think I'll ever let you in. Easier to break it off best friends. I don't really understand myself.